crab, king. You see எல்லாமே கன்னு ஸ்டார்ட் ஆகுது. இப்போது சி போடுறோம், ஒன்றுத்தில் கே போடுறோம். ஸோ எந்த லெட்டருக்கு சி போடணும், எந்த லெட்டருக்கு கே போடணும். ஏன்னா ஃபோனிக்ஸில் கே, சி அண்ட் கேக்கு வந்து ஒரே சவுண்ட் தான், க. ஸோ அந்த ரூல் தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. கேட் அண்ட் கைட் ரூல். ஸோ சி கோஸ் வித் A, O, U and consonant. C goes with A, O, U and consonant, and K goes with other two, E and I, sometimes with Y. So இதை வந்து கைட்டுன்னு சொல்கிறோம், இது கேட்டுன்னு சொல்கிறோம். ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். கேட், இங்கே ஏ இருக்குது, ஸோ அதனால் சி போட்டிருக்கோம். இங்கே ஆர் இஸ் அ கான்சோனன்ட், ஸோ அதனால் சி போட்டிருக்கோம். கெப்ட், கீப், கீ, அந்த மாதிரி வேர்ட்ஸ்க்கு வந்து முன்னாடி கே வரும். ஏன்னா கைட்டில் வந்து இ அண்ட் ஐ வந்தால் நம்ம கே போடணுன்னு பார்க்குறோம். இது ஒரு ரூல், கேட் அண்ட் கைட் ரூலு.